ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு சஞ்சனா சேனல். இன்னைக்கு நம்ம செய்ய போறது குழந்தைங்களுக்கு அடிக்கடி சளி இருமல்லாம் வருங்க. அதை கியூர் பண்ண மெடிசினல் பெனிஃபிட்ஸ் இருக்க தூதுவளையில தோசை தாங்க செய்ய போறோம். வாங்க செஞ்சு பார்க்கலாம். நான் போடுற வீடியோவோட கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ரெட் கலர் பட்டன் ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணா வீடியோவோட நோட்டிபிகேஷன்ஸ் வரும். இது தாங்க தூதுவளை. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், நிறைய பேருக்கு தெரிய வாய்ப்பும் இல்லை. இந்த இலையில பாத்தீங்கன்னா பேக் சைடு ஃப்ரண்ட் சைடும் முள் இருக்கும். இந்த செடி கொடி மாதிரி வளரும், நீட்டா இருக்கும். அந்த முள்ளெல்லாம் நீங்க சிசர் வச்சு கட் பண்ணி எடுத்துருங்க. கட் பண்ணி எடுத்து நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. இது நிறைய பேர் வீட்டு பக்கத்திலேயே வளரும். இப்போ தூதுவளை தோசை செய்ய ஆரம்பிச்சிடலாம். இந்த வாஷ் பண்ணி எடுத்த தூதுவளையை மிக்சி ஜாரில் போட்டு மழையே அரைக்கணும். நம்ம கொஞ்சமாக தான் எடுத்திருக்கோம், ஏன்னா கொஞ்சமான மாவுக்கு. இப்போ நிறைய பேர் ஒரு 4 பேர் சாப்பிட்றாங்கன்னா நீங்கள் ஒரு அதிகமாக எடுக்கணும். வேற ஒரு 2 பேருக்குன்னா கொஞ்சம் எடுத்தால் போதும். ஸோ இந்த கொஞ்சம் மசியாது டக்குன்னு மிக்சியில். ஸோ இதில் நம்ம கொஞ்சம் மாவை ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா மாவு கொஞ்சம் திக் கன்சிஸ்டன்சியில் அதை நம்ம தூதுவளையோட ஆட் பண்ணி நம்ம மிக்சியில் போடும்போது மிக்ஸ் பண்ணும்போது சீக்கிரமாக அது பேஸ்டாக ஆகிடும். பாருங்கள், இப்போ நல்லா மழை அரைச்சாச்சு. இதை நம்ம மாவோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது இட்லி தோசை மாவு தாங்க. இதில் உப்பும் நம்ம ஏற்கனவே போட்டு வச்சுருக்கேன். இந்த தூதுவளையை அரைச்சி நல்லா மிக்ஸ் பண்ணி தூதுவளை தோசை சுட ஆரம்பிச்சிடலாம். கல் வச்சுட்டேன், கல் காஞ்சிடுச்சு. இந்த தூதுவளை கொஞ்சம் கசப்பு தன்மை இருக்கிறது. குழந்தைங்க ஸ்டார்டிங்கில் சாப்பிடும் போது கொஞ்சம் பிடிக்காது. ஆனால் ஒன்ஸ் அவங்களுக்கு டேஸ்ட் பிடிச்சிடுச்சுன்னா அவங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு அட்ராக்டிவாக இருக்கணும். அவங்க ஃபர்ஸ்ட் சாப்பிடும் போதே இந்த தோசை பிடிக்கணும்னா நீங்கள் டிஃப்ரெண்ட் ஷேப்ஸில் செஞ்சு அவங்கள அசத்துங்க. பாருங்கள், இதை ட்ரையாங்கிள் ஷேப்பில் நான் செஞ்சுருக்கேன். டிஃப்ரெண்ட் ஷேப்ஸில் செய்யும் போது குழந்தைங்களுக்கு அட்ராக்டிவாக இருக்கும். இதில் இருக்க கசப்பு கூட தெரியாதுங்க, லைட்டாக தான் கசப்பு தன்மை இருக்கும். இதில் வேணுன்றவங்க மஞ்சத்தூள், மிளகுத்தூள் கூட போட்டுக்கலாம். இந்த தூதுவளை தோசை குழந்தைங்களுக்கு இருக்க சளி பிடிக்கும் போது நெஞ்சி வலி, தொண்டை வலியெலாம் இருக்கும் பாருங்கள், அதிலிருந்து எல்லாமே க்யூர் பண்ணுது. சளி இரும்பலுக்கு ரொம்பவே நல்லது. கன்சீவாக இருக்க லேடிஸ் கூட இந்த தூதுவளையை வாசத்துக்கு ஒரு நாள் எடுத்துக்கலாம். தூதுவளையை கஷாயமாகவும் போட்டு சாப்பிட்லாம். இந்த மாதிரி பச்சையாக அரைச்சி மாவோடு மிக்ஸ் பண்ணி தோசையாகவும் சுட்டு சாப்பிட்லாங்க. கண்டிப்பாக நீங்கள் தொடர்ந்து எடுத்துகிட்டு வரும்போது சளி இருமல் இருந்துச்சுன்னா குழந்தைங்களுக்கு சரியாயிடும். சளி இருமலே வராதப்போ கூட நீங்கள் இதை கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க ஆரோக்கியமாக இருப்பாங்க. சளி இருமலை போக்கக்கூடிய மருத்துவ குணமுடைய இந்த தூதுவளையை நீங்கள் குழந்தைங்களுக்கு தாராளமாக கொடுக்கலாம். 1 வயசு 1.5 வயசு குழந்தைக்கு கூட கொடுக்கலாம், பயம் தேவையில்லைங்க. இந்த தூதுவளை தோசையை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சளி இருமல் இருக்கும் போது இந்த தோசை எடுத்துக்கிட்டா க்யூர் ஆகுதா என்ன ஏதுன்னு எனக்கு ப்ளீஸ் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த தூதுவளை தோசை மாதிரி முடக்கத்தான் கீரையில் தோசை சுட்டு கொடுத்தா கூட குழந்தைங்களுக்கு சளி இருமல்லாம் க்யூர் ஆகுங்க. அந்த வீடியோ நான் ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.